ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான். அதாவது இன்றைக்கி ஜூலை 28. அப்படி என்ன ஸ்பெஷல் டே அப்படின்னு பார்க்குறீங்களா? உலக இயற்கை வள பாதுகாப்பு நாள் தான் இன்றைக்கி. அதாவது வேர்ல்டு நேச்சர் கன்சர்வேஷன் டே. இந்த வேர்ல்டு நேச்சர் கன்சர்வேஷன் டே வந்து பார்த்திங்கன்னா 1948ஆம் ஆண்டுலேருந்தே ஜூலை 28ஆம் நாள் கொண்டாடிட்டு இருக்காங்க. அதாவது இயற்கையை நம்ம பாதுகாத்தா தான் இயற்கை வந்து நம்மளே பாதுகாப்போம் அப்படிங்கிற நோக்கில் இயற்கை இப்போ பார்த்திங்கன்னா நிறைய வந்து சீற்றங்களால் இயற்கை வந்து ரொம்ப நம்மளுக்கு வந்து டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்கும். அதனால் அதுவும் வந்து நம்மளை டிஸ்டர்ப் பண்ணுது. அந்த மாதிரி எதுவும் இருக்கக்கூடாது. அதுக்காக அந்த இயற்கையை நம்மளை எப்படி பாதுகாக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த நாள் வந்து 1948ஆம் ஆண்டுலேருந்து ஜூலை 28ஆம் நாள் கொண்டாடிட்டு இருக்காங்க. அதை பற்றின ஒரு வீடியோ தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த உலக இயற்கை பாதுகாப்பு தினத்தோட சுத்தமான பூமியோட முதல் படி என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீடு தான். நம்ம வீட்டில் சின்ன சின்ன விஷயங்களை நம்ம செய்கிறது மூலம் நம்ம இயற்கையை நாம் பாதுகாக்கலாம். நம்ம வீட்டிலையே அது எப்படின்னு பார்க்கலாம். நாம் இயற்கை வளங்களை பாதுகாப்பதற்கான நினைவூட்டலாக தான் இந்த தினம் செயல்படுது. ஒரு நிலையான மற்றும் ஆரோக்கியமான சமுதாயத்தோட முன் மாதிரி என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்கள சுற்றி இருக்கிற சூழ்நிலைகள் வந்து ஆரோக்கியமாக இருக்கணும். அந்த விழிப்புணர்வை ஏற்படுத்துறது தான் இந்த தினத்தோட நோக்கம். சுற்றி இருக்கிற இயற்கையை வந்து பாதுகாக்கிறது நம்ம ஒவ்வொரு மனிதனோட பொறுப்பு அப்படின்னு நம்ம ஒவ்வொருவரும் நினச்சிக்கணும். சுற்றுச்சூழலை பாதுகாக்கிறதுல ஒவ்வொரு தனி மனிதனும் தங்களால் என்ன முடியுமோ அதை வந்து தவறாமல் செய்யணும். நம்முடைய முன்னோர்கள் நமக்கு எப்படி இயற்கையை தந்தாங்களோ அதே மாதிரி நம்மளுடைய சந்ததியினருக்கும் நம்ம அதே மாதிரி இயற்கை வளத்தை நம்ம கொடுக்கணும். இயற்கை வளங்கிறது நமக்கு மட்டும் சொந்தமானதில்லை, நம்மளுடைய சந்ததியினருக்கும் சொந்தம். அதை அவங்களுக்கு நம்ம தர மிகப்பெரிய சொத்து. இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இயற்கையை பாதுகாக்கிறதுக்கு நம்ம எந்தவித பணத்தையும் செலவு பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. உங்ககிட்ட இருக்கிற பணத்தை வந்து நீங்கள் எடுக்கணுங்கிற அவசியம் இல்லை, பிறகு கடன் வாங்கணுங்கிற அவசியம் இல்லை, சில முதலீட்டாளர்களை பார்க்கணும் அப்படிங்கிற தேவையும் இல்லை. இது நீங்கள் உங்கள் வீட்டில் இருந்தே நம்ம இயற்கையை ஒரு சின்ன விஷயத்து மூலம் செஞ்சு நம்ம பாதுகாக்கலாம். அப்படி என்ன தான் செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதில் ஃபஸ்ட்டு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா மறுபயன்பாட்டுக்கு உட்பட்ட சிராய்களை நம்ம உபயோகிக்கலாம். அதாவது கடல்வாழ் உயிரினங்களுக்கு வந்து இப்போ ரொம்ப அச்சுறுத்தலாக இருக்கக்கூடியது என்னென்னு பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் பொருட்கள் தான். அந்த பிளாஸ்டிக் பொருட்களை நம்ம என்ன பண்ணணும், ஓரம் தள்ளிட்டு மூங்கில், உலோகம், அப்படி பிபிஏ இல்லாத பொருள், கண்ணாடி, எஃகு இல்லைன்னா தாமிரம் போன்ற மறுசுழற்சி செய்யக்கூடிய பொருட்களை வந்து நம்ம வாங்கி உபயோகிக்கலாம். அதே போல் உங்கள் வீட்டில் இருக்கிற காகிதத்தை பல வழிகளை வந்து நீங்கள் மறுசுழற்சி பயன்படுத்தி யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி கை துடைக்கிறதுக்கு டிஷ்யூ பேப்பருக்கு பதிலாக நம்ம வந்து என்ன பண்ணலான்னா துண்டுகளை வந்து உபயோகிக்கலாம். நெக்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நிலையான டயட்டை வந்து நம்ம தொடங்கணும். இயற்கையை பாதுகாக்கிறதுக்கும் உணவுக்கு என்ன சம்மந்தம் அப்படின்னு பார்க்குறீங்களா? நீங்கள் யோசிக்கிறது நல்லாவே தெரியுது. நீங்கள் சாப்பிட்ற உணவு வந்து சுற்றுச்சூழலுக்கு நட்பான வழியில் இருந்துச்சுன்னா அதை வந்து ஒரு பெரிய கார்பன் தடத்தை வந்து நிலத்தில் விட்டு செல்லும். பருவகாலம் மற்றும் உள்ளூர் தாவர அடிப்படையிலான உணவு தயாரிப்புகளுக்கு மாறுவதன் மூலமாக வீட்டில் ஒரு புதிய டயட் முறையை ஆரம்பிக்கலாம். கார்பன் உற்பத்தி விருப்பங்கள் விலங்கு சார்ந்த உணவுகளை முற்றிலுமாக தவிர்ப்பதை உள்ளடக்கியது. நெக்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் சிங்கிள் யூஸ் பிளாஸ்டிக் பொருட்களை பயன்படுத்தக்கூடாது. அதாவது ஒரு தடவை மட்டுமே நம்ம பயன்படுத்துகிற பிளாஸ்டிக்கால் செய்யப்பட்ட கொள்கலன்களை நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. அது சுற்றுச்சூழலுக்கு உகந்ததாக இருக்காது. அதுக்கு பதிலாக கண்ணாடி மற்றும் எஃகு பொருள் போன்ற நிலையான உலோகங்களை நம்ம பயன்படுத்தலாம். நீங்கள் மளிகை கடைக்கு போகும்போது பிளாஸ்டிக் பைகளை வந்து எடுத்து செல்வதற்கு பதிலாக துணி அல்லது காகித பைகளை எடுத்து செல்லணும். நெக்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆற்றல் பயனுள்ள பயன்பாடுகளை பற்றி சிந்திக்கணும். ஆற்றல் சேமிப்பு சாதனங்களை முடிந்தவரை முதலீடு செய்யுங்க. வீட்டில் எல்இடி ஒளி விளக்குகள் மாறுவதன் மூலம் தொடங்கலாம். அவை குறைந்த ஆற்றலை பயன்படுத்துது. மேலும் முக்கியமாக மின்சார கட்டணத்தை நீண்ட காலத்திற்கு குறைக்குது. என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இயற்கை தயாரிப்பில் ஈடுபடலாம். உரம் தயாரிப்பது உங்கள் வீட்டிலே நீங்கள் பண்ணலாம். அதாவது வீட்டிலேருந்து வெளியேறும் கழிவுகளை வந்து குறைச்சி அதை வந்து கொல்லைப்புறத்தில் இருக்கிற தோட்டத்துக்கு வந்து நீங்கள் உரமாக பயன்படுத்தலாம். ஒரு பறவை உணவருந்தும் இடத்தை நீங்கள் தேர்வு செய்யணும். அதாவது உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு அட்டை பெட்டியில் பறவைக்கான தீவனத்தை வைக்கணும். அதுக்கு உணவளிக்கிறது பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிச்சமான விஷயம். அதனால் உங்கள் குழந்தைகளுக்கிட்டே சொல்லி நீங்கள் பறவைகளுக்கு வந்து உணவளிக்கலாம். அந்த பறவையோட தீவனத்தை உங்கள் பால்கனிலேயோ இல்லை தோட்டத்திலேயோ ஒரு மரத்தில் நீங்கள் கட்டி தொங்க விடலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் எந்தெந்த பொருள் பயன்படுத்தாமல் இருக்குதோ அந்த பொருளெல்லாம் நீங்கள் ரீயூஸ் பண்ணலாம். தேங்காய் குப்பிகள் அல்லது பழைய டயர், சிறிய படை பாற்றுடன் உபயோகிக்கலாம்.
இந்த மாதிரி நம்ம வீட்டிலேயே நம்ம இயற்கையை பாதுகாக்கலாம். இதே மாதிரி இயற்கை வளத்தை எப்படி பாதுகாக்கலாம் அப்படிங்கிறத உங்கள் குழந்தைகளுக்கு சின்ன வயசுலேருந்தே சொல்லிக் கொடுங்க. இயற்கையை பாதுகாக்கிற விழிப்புணர்வை ஏற்படுத்துங்க. உங்கள் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கும் சொல்லிக் கொடுங்க. உயிர்களோட உயிர்ப்பிடம் பார்த்திங்கன்னா இயற்கை தான். ஆனால் அதை உதாசீனப்படுத்தும் மூடர்களாய் மட்டும் நாம் இருந்துவிட வேண்டாம். ஓகேவா? அதே மாதிரி இயற்கையை நம்ம மதிக்கணும். அதோடைய வளங்களை நம்ம காக்கணும். நம்ம தான் இயற்கை வளத்தை பாதுகாத்தாதான் நம்மளுடைய வருங்கால தலைமுறையினருக்கு நம்ம கொடுக்குற மிகப்பெரிய சொத்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இயற்கை மட்டும்தான். எனவே இயற்கையை மதிப்போம், வளங்களை காப்போம். தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.